நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து டயர் 1 எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேசிக் நாலேஜ் வைஸ் இருந்தாலே போதும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து 50, அதில் நீங்கள் வந்து 25 மார்க்ஸ் எடுத்தால் போதும். நெக்ஸ்ட் இதே பேசிஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டியூட், ஜென்ரல் அவேர்னஸ், இதெல்லாம் 50-50 ஃபார் த 1 hour எக்ஸாமினேஷன்ஸ் தான். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அந்த டைம் மேனேஜ்மெண்ட்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் இருக்கும். பிகாஸ் ஆஃப் த சென்ட்ரல் போர்டு எக்ஸாமினேஷன்னால 0.50 நெகட்டிவ் மார்க்ஸ் ஃபார் த 1 question. ஸோ ஒரு கொஸ்டின் ராங் வந்தாலும் உங்களுக்கு வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் கூட உங்களுக்கு நெகட்டிவில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து கரெக்டாக எழுதுங்க. என்ன சொல்கிறது, இப்போது ஷியோராக 100% இது கரெக்டுனா அட்டன் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடுங்க. இல்லைனா நெகட்டிவ் மார்க்ஸில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல் ஆன் இட். நெக்ஸ்ட்டு வந்து டயர் 2 எக்ஸாமினேஷனோட ஸ்கீம் எப்படின்றத பார்த்துக்கலாம். Module 1 வந்து உங்களுக்கு மேத்தமேட்டிக்கல் எபிலிட்டிஸ், நெக்ஸ்ட்டு ரீசனல் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் 60 மார்க்ஸ் ஃபார் ஈச் 3 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈச் 1 hour செக்ஷனுக்கு வைஸ் 1 hour கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலி 2 hours. நெக்ஸ்ட்டு வந்து செஷன் வைஸ் வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன், நெக்ஸ்ட்டு ஜென்ரல் அவேர்னஸ், இது 40-20 கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் 16-3 அந்த பேசிஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் மாடியூல், ஸோ கம்ப்யூட்டர் ரிலேட்டட் எல்லா கொஷின்ஸும் அதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கில் டெஸ்ட் ஆர் டைப்பிங் டெஸ்ட் மாடியூல். நீங்கள் எந்த கேட்டகரி நீங்கள் போஸ்ட்டு சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் இல்லைன்னா டைப்பிங். இப்போ நீங்கள் அந்த டேட்டா என்ட்ரியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்டெனோ ஒரு டைப்பிங்லாம் முடிச்சுருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணுவாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் பேஸ்ட் ஆன் த செஷன் டயர் பேஸ். இது விட்டேன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்டர்வியூ தான். இந்த ஒவ்வொரு டயர் ஒவ்வொரு நாளைக்கு தான் இருக்கும், ஒரே நாள்லேயே இருக்காது. ஸோ அதான் ஒன்ஸ் யூ ஆர் கிளியர்ட் இன் டயர் 1, நெக்ஸ்ட் டயர் 2 எக்ஸாமினேஷனுக்கு என்னன்றதை அவங்க ஃபர்தராக ஷெட்யூல் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ it will be mandated for the candidates to qualify all the tier sessions of the tier 2. ஸோ எல்லாமே மேண்டேட்டரி தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ஈச் செக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இல்லை எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் கிளியர் பண்ணால் தான் ஃபர்தராக அவங்க வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. தட்ஸ் வெரி வெரி மேண்டேட்டரி ஃபார் அப்படின்றது தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பேசிக் இன்ஃபர்மேஷன் கிவன் பை தி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஃபார் ஈச் என்னென்னன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படின்றது இதில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் ஃபார் த டயர் 1 அண்ட் டயர் 2 அந்த செஷன் பார்த்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் எப்படின்னு பார்க்கலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னா ஸ்பாட் தி எரர், ஃபில் இன் தி பேங்க்ஸ், synonyms or homonyms, அப்புறம் antonyms, அப்புறம் அந்த spellings or deducting misspelled words, idioms and phrases, one word substitution, improvement of sentences. இது எல்லாமே நம்ம வந்து 10th நம்ம எல்லாமே கண்டிப்பாக படிச்சிருப்போம். அதோட பேசிக்ஸ் தான் வந்து இதில் கேட்பாங்க. ஸோ ரிவைஸ் த ஹோல் திங். மெயின்லி 10th புக்கு படிச்சிருங்க. ஏன்னா இது 10 to +2 கொடுத்தனால ஸோ கண்டிப்பாக 10 to 12 கண்டிப்பாக இருக்கும். ஸோ பேஸ்ட் ஆன் த மீடியம்ஸ் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோன்றதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மறுபடியும் ஒரு ரீகேப் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், இது வந்து வேர்பல் அண்ட் நான் வேர்பல் டைப் தான். சிமான்டிக் அனாலஜி, சிம்பலிக் ஆப்ரேஷன், சிம்பாலிக் ஆர் நம்பர் அனாலஜி, அப்புறம் ட்ராயிங் இன்டர்ஃபரன்ஸ், அப்புறம் வென் டயக்ராம்ஸ். ஸோ இது எல்லாமே பேசிக் திங்ஸ், அதை வந்து பார்த்துக்கோங்க. நம்பர் சீரீஸு இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துருப்போம். கோடிங் அண்ட் டீகோடிங். ஸோ அந்த மாதிரி இந்த வேர்பல் அண்ட் நான் வேர்பல் ரீசனிங்னு ஒன்று இருக்கும். அந்த புக்கில் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் அதில். நெக்ஸ்ட் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், அதே மாதிரி குவான்டிட்டி ஆப்டிடியூட் இருக்கும். ஆர் அகர்வால் புக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த புக்ஸ்லாம் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். ஈஸியாக பேக் டு பேக் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்கமிங்ஸ் உங்களுக்கு வந்து ரயில்வே, டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி SSC எக்ஸாம்ஸ், இது எல்லாமே பேங்க் எக்ஸாம் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து இதே பேசிக்ஸ் தான் அவங்க வந்து கேட்பாங்க. ஃபார் த குவான்டிட்டி ஆப்டிடியூட், வேர்பல் அண்ட் நான் வேர்பல் ரீசனிங், அந்த ஸோ இந்த பேசிக் திங்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ், இது எல்லாமே வந்து ரிலேட்டட் ஒரே புக்லேயே நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஸோ அந்த புக்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். நம்பர் சிஸ்டம்ஸ், அப்புறம் ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ், அல்ஜீப்ரா, ஜாமெட்ரி, மென்சுரேஷன், டிக்னாமெட்ரி,
அப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சார்ட்ஸு இதெல்லாம் பேசிக் திங்ஸ் நீங்கள் அதுலேயும் வந்து பார்க்கலாம். அதுலேயும் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இப்போ பேசிக்ஸ் என்ன இருக்குது, டென்டேட்டிவில் என்ன இருக்குது, அண்ட் ஆல்சோ இந்தியன் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியோகிரஃபி ரிலேட்டட் எல்லாமே வந்து படிச்சுக்கோங்க. இட்ஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல். எக்கனாமிக்ஸ் அந்த சோஷியாலஜி ரிலேட்டடில் நான் சொல்கிறேன். ஸோ அதில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாட்யூல் 2 தட் இஸ் த டயர் 2 ஆஃப் த எக்ஸாமினேஷன் என்னென்ன இருக்குது. மேத்தமேட்டிக்கல் எபிலிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம்ஸ், ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ், அல்ஜீப்ரா, அதோட பேசிக் அல்ஜீப்ரா வித் கிராஃபிக்ஸ் எல்லாம் வரும். ஜியோமெட்ரி, மென்சுரேஷன், டிக்னாமெட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி இது எல்லாமே வந்து உங்களுக்கு டயர் 2 ஆஃப் த மேத்தமேட்டிக்கல் ரிலேட்டடில் வரும். ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து அதோட நெக்ஸ்ட் பாயிண்ட் வரும். உங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங், கிரிட்டிக்கல் திங்கிங், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், வேர்ல்ட் பில்டிங். இதில் வந்து உங்களுக்கு அந்த நம்ம சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் படிப்போம் இல்லையா, அது ரிலேட்டடில் எல்லாமே படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன், வெக்கபுலரி, கிராமர், சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர், சினோனிம்ஸ், ஆன்டோனிம்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ளீஸில் எல்லாமே வந்துடும். ஸோ அதுவும் ஒரு தடவை ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் லேட்டஸ்ட் அதே தான். ஸோ உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்சஸ் இருக்காது. இப்போ அந்த டயர் 1ஓட பேசிக்ஸ் நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதோட அட்வான்ஸ் லெவல் நீங்கள் டயர் 2ல் படிச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாஃப்ட்வேர் வைஸ், கம்ப்யூட்டர் வைஸ் இது எல்லாமே அப்டுடேட்டில் இருங்க. அதே மாதிரி அப்ரிவியேஷன்ஸ் நிறையா படிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு சம்டைம்ஸ் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இயர் வைஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ தீஸ் ஆர் த பேசிக் திங்ஸ் ஃபார் த SSC. Okay, all the best wishes to all. See you all. Tata.